நான் டாக்டர் தியாகராஜமூர்த்தி. இங்கே ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் இருதய அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவ நிபுணராக இருக்கேன். நான் இன்னைக்கு வந்து இந்த அயோட்டிக் வால்வ் டிசீஸை பற்றி பேச போகிறேன். அதனுடைய அயோட்டிக் வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட் அறுவை சிகிச்சை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஸோ அயோட்டிக் வால்வ் அப்படிங்கிறது ஹார்ட்டில் ரொம்ப முக்கியமான வால்வு. லெஃப்ட் வென்ட்ரிக்கிள் அப்படிங்கிற ஹார்ட்டுடைய இடது பகுதி பம்ப் பண்ணும்பொழுது இந்த அயோட்டாங்கிற இந்த பெரிய மகாத்தமனி வழியாக தான் ரத்தம் வெளியே வரப்போகுது. ஸோ அந்த வால்வ் வந்து ஒரு 3 இதழ்கள் கொண்ட ட்ரை லீஃப்லெட் வால்வ்னு சொல்லுவோம். இப்போ அந்த லீஃப்லெட் என்ன ஆகும்னா, ஒரு சில பேர்த்துக்கு வயசாகும் பொழுதோ, கால்சியம் டெபாசிட் அதிகமாகும் பொழுதோ, அல்லது வந்து சில பேருக்கு பிறவிலேயே பைகஸ்பிட் அயோட்டிக் வால்வ்னு சொல்கிறோம். அந்த 3 லீஃப்லெட்ல ஒன்று வந்து ரொம்ப சைஸ் சின்னதாக இருக்கும், இல்லாட்டி இல்லாமே இருக்கும். அந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு வந்து அந்த வால்வ் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே அது வந்து அடைப்பு ஏற்பட்டுரும். ஸோ அதை நார்மலாக திறந்து மூடுறது வந்து கம்மியாகி அது ரொம்ப அந்த ஸ்பேஸ் வந்து நேரோ ஆயிரும். ஸோ 50 வயசுக்கு மேலே இந்த மாதிரி ஆயிரும் உங்களுக்கு. இந்த ருமாட்டிக் டிசீஸ் அப்படிங்கிற ஒரு டிசீஸ் இருக்கு. அது வந்து முட்டி வீங்கி காய்ச்சல் வந்த பிறகு லேட்டர் ஆன் வர்ற அந்த டிசீஸ் வந்து அதுலேயும் இந்த அயோட்டிக் வால்வ் வந்து ரொம்ப டைட் ஆகி அந்த இறுகி அது வந்து திறந்து மூடுற தன்மையை இழந்துடும். ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கும் இந்த மாதிரி அயோட்டிக் ஸ்டினோசிஸ் அப்படிங்கிறது வருது. ஸ்டினோசிஸ் அப்படின்னா வால்வ் சுருங்கி அந்த ரத்தம் போகும் வழி வந்து தடை ஏற்படுறது தான் ஸ்டினோசிஸ் அப்படின்னு சொல்றது. ஸோ இந்த அயோட்டிக் ஸ்டினோசிஸ்க்கு வந்து முக்கியமான ஒரு சிகிச்சை என்னன்னா அயோட்டிக் வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட். ஸோ அயோட்டிக் வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட்னா இருதய வால்வு மாற்று அறுவை சிகிச்சை. அவருடைய அந்த டிசீஸான வால்வை ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிட்டு வேற ஒரு ஆர்டிஃபிஷியல் வால்வு அங்கே உள்ள வைப்போம். ஸோ இந்த வால்வ் வந்து 2 வகையான வால்வ் இருக்கு. ஒன்று வந்து மெக்கானிக்கல் வால்வ் அப்படின்னு சொல்ற ஒரு பாலிகார்பன்ல செஞ்ச வால்வ், மெட்டல் வால்வ் பேசிக்கலி. இன்னொன்று வந்து டிஷ்யூ வால்வ். டிஷ்யூ வால்வுங்கிறது வந்து 2 டைப் இருக்கு. பயோப்ராஸ்தட்டிக் வால்வ்னு சொல்லுவோம். அதுல வந்து அந்த பன்றிகளுடைய வால்வ் எடுத்து அதுல செய்யறது ஒன்று. இன்னொன்று வந்து மாட்டை ஹார்ட்டை சுற்றி இருக்கிற அந்த பெரிகார்டியம் கவரிங் அதை வச்சு செய்யற பெரிகார்டியல் வால்வ் அப்படின்னு சொல்றது. இந்த 2 வகை இருக்கு. ஸோ யங்கர் பேஷண்ட்ஸ், அதாவது 60 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து மெக்கானிக்கல் வால்வ் தான் வைப்போம். ஏன்னா அது வந்து நீண்ட நாள் செயல்படும் தன்மை கொண்டது. இப்போ 70 வயசுக்கு மேலே அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்ஸுக்குலாம் என்னன்னா டிஷ்யூ வால்வ் வைப்போம். அது வந்து ஒரு 15 இயர்ஸ்க்கு அப்புறம் மீண்டும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண வேண்டிய வாய்ப்புகள் ஒரு சில பெர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளுக்கு வரலாம். ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வால்வு மாற்று அறுவை சிகிச்சையில் மினிமலி இன்வேசிவ் கார்டியாக் சர்ஜரி அப்படிங்கிறது வந்து ஒரு ரேப்பிடாக ரெவல்யூஷன், ஒரு புரட்சி நடந்துட்டு இருக்கு. என்னன்னா, முதல்ல வந்து ஹார்ட் ஆப்ரேஷன்லாம் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே வரைக்கும் முழுவதுமாக இதயத்தை வந்து ஓப்பன் பண்ணி ஹார்ட்டை ஸ்டாப் பண்ணி அப்புறம் தான் இந்த ஆப்ரேஷன் பண்ணுவோம். ஆனால் இப்போ இந்த மினிமலி இன்வேசிவ் ஆப்ரேஷன்ஸ் மூலமாக சின்ன ஹோல், அது ஒரு 2 இன்ச் அல்லது 3 இன்ச் ஓப்பன், ஒன்றா முன்பகுதியிலையோ அல்லது சைட்லேயோ இதில் ஏதோ ஒரு பகுதியில் நம்ம வந்து அதை ஓப்பன் பண்ணி அந்த உள்ளே போய் அந்த வால்வை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு வேற வால்வ் வைக்கிற மாதிரி வந்துருச்சு. ஸோ இது வந்து ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கடந்த 8 வருடங்களாகவே நாங்கள் இதில் வந்து பண்ணிட்டு இருக்கோம். வி ஹவ் எக்ஸ்பீரியன்ஸ் மோர் தென் 8 இயர்ஸ். தமிழ்நாட்டிலே வந்து அதிகமான அளவு இந்த மாதிரி மினிமலி இன்வேசிவ் சர்ஜரிஸ் பண்ணது வந்து எங்கள் யூனிட் தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பேஷண்ட்ஸுக்கு வந்து ஸ்கார் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இந்த மினிமலி இன்வேசிவ் கார்டியாக் சர்ஜரி அட்வான்டேஜ் என்னன்னா, பேஷண்ட் வந்து சீக்கிரமாகவே வீட்டுக்கு போயிடலாம், வலி கம்மியாக இருக்கும், வூண்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. காஸ்மெட்டிக், அதாவது வந்து உங்களுக்கு பெரிய தழும்பு இருக்காது, யாரும் பார்த்து பயப்பட மாட்டாங்க. எஸ்பெஷலி லேடிஸ் அண்ட் விமனுக்கு வந்து இது வந்து ரொம்ப காஸ்மெட்டிக்லி அட்வான்டேஜஸாக இருக்குது இந்த மினிமலி இன்வேசிவ் அயோட்டிக் வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட். ஸோ இது வந்து இன்னைக்கு இந்த லாஸ்ட் 10 இயர்ஸ்ல இந்த கார்டியாக் சர்ஜரி நடந்த ஒரு முக்கியமான ஒரு அட்வான்ஸ்மெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா மினிமலி இன்வேசிவ் கார்டியாக் சர்ஜரி. தேங்க்யூ.